Hi children, இன்னைக்கு நம்ம யூனிட் 2 animals. ஸோ அந்த யூனிட்டோட ரோமன் லெட்டர் 5 ஆன்சர் இன் டீட்டெயில் 3 டீட்டெயில் கொஷின் இருக்குது. இதோட ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், எக்ஸ்பிளைன் த மெத்தட்ஸ் ஆஃப் ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஓகே, திஸ் இஸ் த ஆன்சர் ஃபார் த ஃபர்ஸ்ட் டீட்டெயில், ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஸோ அண்டர் திஸ் சப் ஹெட்டிங், so we have four methods liya: fission, budding, fragmentation, spores. Okay, so idhila na green la ungalku underline panirken, and the points mattum eludhina podum, the headings eludhikalam. Okayla, yes. So there are several methods, edhume mention pannanum avasiyam kedaiyadhu, neenga just abbe heading mattum, four headings eludhi, so adha explanation mattum eludhinalume podum. Yes. First one, fission. In this method, an organism splits itself into two parts. For example, flatworms, sea anemones and sea cucumbers divide into two halves and regenerate the other half in each of the resulting individuals. Second, budding. In the heading, budding is a form of asexual reproduction that results from the outgrowth of a part of the body. Then the bud is separated from the original organism, forming two individuals. Next, fragmentation. Fragmentation, the breaking of an individual into parts followed by regeneration. Reproduction through fragmentation is observed in sponges and sea stars. Next method is spores. Spores are the structures naturally grown as part of an organism's lifestyle. They are separated from the organism and dispersed through a medium such as air or water. In a suitable environment, the spores will develop into a fully grown organism. So, this is the first detail of the answer. Yes? உங்களுக்கு நான் green color mention பண்ணிருக்கேன் இல்லையா? Yes, so அந்த points மட்டும் எழுதினாலுமே போதும். ஓகேங்களா? Yes. Fission, அதில் இருக்கிற points, budding, அதோடைய points, fragmentation, அதோடைய points, and then spores, அதோடைய points. ஓகேங்களா? Second detail, what are the causes for the extinction of animals? Animals extinct ஆகிறதுக்கான causes என்ன? Causes for endangerment. ஸோ இந்த பேராகிராஃப் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதுக்கு கீழே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஆரோ மார்க்கில் உங்களுக்கு 6 பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எதனால் வந்துட்டு அனிமல்ஸ் வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆகுது அப்படின்ற ரீசன் கொடுத்துருக்காங்க காசஸை. ஸோ அந்த 6 பாயிண்ட்டுமே நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபாரஸ்ட் விச் ப்ரொவைட்ஸ் ஃபுட் அண்ட் ஷெல்டர் டு அனிமல்ஸ் ஆர் டிஸ்ட்ராய்ட் ஃபார் ஹியூமன் நீட்ஸ். செகண்ட் பாயிண்ட், லார்ஜ் நம்பர் ஆஃப் அனிமல்ஸ் ஹண்டட் ஃபார் தேர் ஹார்ன்ஸ், ஸ்கின்ஸ், டீத் அண்ட் மெனி அதர் வேல்யூபிள் ப்ராடக்ட்ஸ். நெக்ஸ்ட் பாயிண்ட், பொல்யூஷன்ஸ் லைக் ஏர் பொல்யூஷன் அண்ட் வாட்டர் பொல்யூஷன் அஃபெக்ட்ஸ் தி அனிமல்ஸ். நெக்ஸ்ட், சம்டைம்ஸ் அனிமல்ஸ் ஆர் டேக்கன் டு நியூ ஹேபிட்டட் பை பீப்புள், தே கேனாட் சர்வைவ் தேர். நெக்ஸ்ட், பெஸ்டிசைட்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் விச் ஆர் யூஸ் டு கெட் ரைட் ஆஃப் இன்செக்ட்ஸ், பெஸ்ட்ஸ் ஆர் வீட்ஸ் பாய்சன் த பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ். நெக்ஸ்ட் பாயிண்ட், natural disasters like flood, cyclone and fire also destroy animals. இந்த எல்லா பாயிண்ட்ஸுமே நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? திஸ் இஸ் தி ஆன்சர் ஃபார் தி செகண்ட் டீட்டெயில். உங்களுக்கு நான் எல்லா பாயிண்ட்ஸுமே டிக் பண்ணியிருக்கேன். 2D மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னென்னா செகண்ட் டீடெயில் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? தேர்ட் டீட்டெயில், ரைட் அண்ட் எஸ்ஏ அபவுட் நேஷனல் பார்க்ஸ் அண்ட் வைல்ட் லைஃப் சேங்சுரிஸ். நேஷனல் பார்க்ஸ், a national park is an area which is strictly reserved for the betterment of the wildlife. In these areas, activities like forestry, grazing or cultivations are not permitted. Next, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வைல்ட்லைஃப் சேங்சுரிஸ் இருக்கும். வைல்ட்லைஃப் சேங்சுரிஸ், ஸோ இந்த ஹெட்டிங்கும் எழுதிக்கணும். A sanctuary is a protected area which is reserved for the conservation of animals only. Harvesting of timber, collection of forest products and private ownership rights are allowed here. Tourist visit is also allowed in these places.
ஸோ இது ரெண்டுமே நம்ம எழுதிக்கணும் தேர்ட் டீட்டெயிலுக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு சின்ன ஷார்ட் நோட் அபவுட் தி நேஷ்னல் பார்க்ஸ் அண்ட் தென் ஃபாலோட் பை தி வைல்ட் லைஃப் சாங்சுவரிஸ் ஹெட்டிங்ஸ் போட்டு அதில் பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. திஸ் இஸ் தி ஆன்சர் ஃபார் தி தேர்ட் டீட்டெயில்.